ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் மலபார் ஸ்பெஷல் குட்டி பத்திரி செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பாத்திரத்தில் அரிசி மாவு எடுத்துக்கோங்க. இந்த சேம் பாத்திரத்துலேயே தண்ணி எடுத்து ஹீட் பண்ணிக்கலாம். தண்ணி ஒன்ஸ் நல்லா ஹீட் ஆனதும் அது கூட கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப கொதிக்கணும்னு கிடையாது. இதில் 2 ஸ்பூன் கோகோனட் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது நம்மளோட அரிசி மாவை அது கூட ஆட் பண்ணிக்கலாம். மாவை ஆட் பண்ணதும் நல்லா கிளறி விடணும். ஆல்ரெடி பத்திரி பண்ண தெரிஞ்சவங்களாக இருந்தால் பத்திரி மாவு குழைக்கிற மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. புதுசாக பண்ணுறவங்களா இருந்தால் சப்பாத்திக்கு நம்ம மாவு எப்படி பிசைவோம் அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம இதை கிளறி விடணும். சிம்லேயே வச்சு கிளறி விடுங்க. அவ்வளோதான். இது இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் சூடு ஆறுற வரைக்கும் தனியாக வச்சிடலாம். இப்போ இதை நல்லா பிசைஞ்சு எடுக்கணும். நம்ம சப்பாத்தி மாவு எப்படி நம்ம பிசைவோமோ அதே மாதிரி இது பிசைஞ்சுக்கலாம். அரிசி மாவுன்றனால இதோட டெக்ஸ்டர் வேறு மாதிரி இருக்கும். இது இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக உருட்டி உருட்டி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி தனித்தனி லேயராக எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ அதை நல்ல குட்டி குட்டி லேயராக எடுத்து குட்டி பால்ஸ் மாதிரி எடுத்துக்கோங்க. அதை நடுவில் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது குட்டி பத்திரி ரெடி. இதை நல்லா வேக வச்சு எடுக்கணும். ஒரு இட்லி பாத்திரத்தில் நம்ம இட்லிக்கு எப்படி தண்ணி வைப்போமோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க. அந்த கிளாத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக பத்திரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இது இப்போ நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இது எப்படியும் 5 to 10 மினிட்ஸ் ஆகும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மசாலாஸ் அரைச்சிக்கலாம். ஒரு மூடி தேங்காய் எடுத்துக்கோங்க. துருவினதை நாங்கள் எடுத்துருக்கோம். இது கூட 4 பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். அஞ்சுலேருந்து 6 பல் பூண்டு எடுத்துக்கலாம். ஒரு பீஸ் இஞ்சி எடுத்துக்கலாம். 6லேருந்து 7 8 சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். ஒரு பீஸ் பட்டை, 2 3 கிராம்பு. அண்ட் இந்த டிஷ்ஷோட ஹைலைட்ஸே சோம்பு கசகசாவும் தான். ஸோ மினிமம் 2 ஸ்பூன் எடுத்துக்கலாம். கலருக்காக மஞ்சத்தூள் 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இது இந்த மாதிரி கொரன்ட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பத்திரி வெந்துருச்சு. அது ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ மசாலா செய்யலாம். ஒரு கடாயில் 4 ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கரம் மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம். பட்டை, கிராம்பு, கல்பாசி அண்ட் சோம்பு கொஞ்சம் ஆட் பண்ணால் போதும். இது கூட 2லேருந்து 3 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் புதினா ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா வதக்கி விடுங்க. நம்ம நான்வெஜ் வதக்கிற மாதிரி வதக்கினா போதும்.
ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வேகிறதுக்காக கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டில் டேஸ்ட் பார்த்துட்டு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் சிக்கன் மசால், ஒரு ஸ்பூன் கறி மசால், 2 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு ஸ்பூன் பிரியாணி மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம ஆல்ரெடி உப்பு மஞ்சத்தூள் போட்டு மட்டன் வேக வச்சுருக்கோம். ஒரு 1/4 கிலோ இருக்கும். இதையே அது கூட ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது ஓரளவு நல்லா வெந்ததும் நம்ம ஆல்ரெடி வேக வச்சு வச்சுருக்கிற பத்திரி இது கூட ஆட் பண்ணிக்கலாம். பத்திரியை நல்லா அந்த மசாலாஸ் கூட மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ ஆல்ரெடி நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட் இருக்குல்ல, அதை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இதை சிம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. லாஸ்ட் இதில் கொஞ்சம் புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கரம் மசாலா ஃப்ளேவர் வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சிம்லேயே தான் நீங்கள் இது ஃபுல்லாக பண்ணணும். நம்ம இது அரிசி மாவில் தான் பண்ணணும்னு கிடையாது. இது நம்ம கோதுமை மாவில் கூட இந்த மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணலாம். அந்த தண்ணி ஃபுல்லாக வத்துற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ இதில் 1லிருந்து 2 ஸ்பூன் கோகனட் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்ம குட்டி பத்திரி ரெடி. ஸோ இது மலபார் ஸ்டைல் குட்டி பத்திரி. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.